ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாம் நல்லபடியாக வீட்டில் சேஃபாக இருப்பீங்க நம்பிக்கையோட. இன்றைக்கி நாம் ஒரு முக்கியமான விஷயத்தை பார்க்க போகிறோம். நிறைய டவுட்ஸ் என்னென்னா, சார் எனக்கு கொரோனா இருக்கா இல்லையா, கொரோனா வந்துருச்சு குணமாயிருச்சா குணமா இல்லையா, சார் ஆர்டிபிசிஆர் நெகட்டிவ் ஆகிடுச்சு ஆனால் லங்ஸில் மூச்சு வாங்குற மாதிரியே இருக்குது சார், சார் நைட்டில் தூங்குறப்ப மட்டும்தான் நெஞ்சு அழுத்துற மாதிரியே இருக்குது, பகலெல்லாம் நல்லா இருக்கிறேன் சார், சார் நான் மாடிப்படி ஏறுறப்போ சில நேரம் மூச்சு வாங்குற மாதிரி இருக்குது, அது கொரோனாவாக இருக்குமான்னு ஒரு பயமாக இருக்குது சார். இது கொரோனா பாசிட்டிவாகி குணமாகி போனவங்களும் கேட்குறாங்க, கொரோனா வராமல் இருக்கிறவங்களும் கேட்குறாங்க. கேள்விகளை பற்றி நாம் டீட்டெயிலாக விலாவரியாக இன்றைக்கி அலச போகிறோம். சரியா, வீடியோக்குள்ளே போகலாமா? லெட்ஸ் கோ. அதாவது கொரோனா நோயோட தாக்கத்தை நீங்கள் சிம்பிளாக தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா, அதுக்கப்புறம் அது இருக்கா இல்லையா, வந்து நம்ம முழுசாக குணமாயிட்டோமா இல்லையா அப்படின்ற டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா இந்த எல்லா சந்தேகமும் உங்களுக்கு கிளியர் ஆகிடும். ஏற்கனவே நான் பழைய வீடியோவில் சொல்லியிருப்பேன், இப்போது சுருக்கமாக சொல்கிறேன். கொரோனா ஃபஸ்ட்டு என்ட்ரு ஆகுறது உங்கள் மூச்சு குழாய் இந்த பாதையில் தான் போகுது. இது போன உடனே இங்கே இருக்கக்கூடிய தொண்டை, மூக்கு, இந்த டான்சில்ஸ் இந்த ஏரியாலாம் இருக்கும், அதாவது இந்த தொண்டை பகுதியில் இருக்குன்னு சொல்லுவோம். அந்த ஏரியாவில் போய் கரெக்டாக வைரஸு ஜம்முன்னு உக்காந்துட்டு இனப்பெருக்கம் பண்ண ஆரம்பிக்கும். இதுதான் ஃபஸ்ட்டு ஏரியா, ஸ்டேஜ் 1 சொல்கிறேன், இன்ஃபெக்டிவ் ஸ்டேஜ். அதாவது இந்த இடத்த இனப்பெருக்கம் செய்கிறப்போ தான் நம்மளுக்கு தும்பல் அடிக்கடிக்க வருது, தொண்டை கரகரன்னு இருக்கிறது, இதெல்லாம் வந்து ஒரு முதல் அறிகுறி. இது ஆரம்ப நிலையில் நம்ம வீட்டில் யாருக்குன்னா வந்திருந்து அடுத்தவங்களுக்கு இந்த மாதிரி பரவுற மாதிரி தெரிஞ்சால் உடனே போய் டெஸ்ட் பண்ணிக்கிறது நல்லது. அப்போது தொண்டையிலேருந்து எடுத்து டெஸ்ட் பண்ணுவாங்க, அதுதான் ஆர்டிபிசிஆர்ன்ற டெஸ்ட் எடுத்து பண்ணுவாங்க. அது பாசிட்டிவாக நெகட்டிவாக தெரிஞ்ச பிறகு நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு யோசிக்கலாம். சரி, இப்போது அதில் ஆர்டிபிசிஆர் பாசிட்டிவ் வந்துருச்சு, முதல் வகையான குரூப் எடுத்துப்போம். அவங்களுக்கு இது ஃபஸ்ட்டு ஸ்டேஜ், இன்ஃபெக்டிவ் ஸ்டேஜ். அவங்க வீட்டில் ஹோம் குவாரண்டைன் இருக்க சொல்கிறாங்க. ஹோம் குவாரண்டைன் இருக்கிறீங்க, நீங்கள் வீட்டில் பாதுகாப்பான முறையில் எல்லாம் கடைபிடிக்கிறீங்க, அவங்க கொடுக்குற டேப்லெட் சாப்பிட்றீங்க, கப்பசூர குடிநீரோ எதுவோ நம்ம கொடுத்து கொரோனாவை ஓட்டிட்டோன்னு வைங்க, ஜுரம் அப்படி இப்படி மைல்டாக வந்து உங்களுக்கு சரியாயிடுது. ஸோ 80லேருந்து 85% பேர் இந்த மாதிரி ஹோம் குவாரண்டைனில் சரியாயிடுவாங்க. அவங்களுக்கு அடுத்த ஃபேஸ் பல்மனரி ஃபேஸ்ன்னு சொல்லுவோம். செகண்ட் ஸ்டேஜ் உள்ளே போகிறப்போ சில இருமல் ஏற்படலாம், அதுக்கப்புறம் ஃபீவர் குறைஞ்சிடும், நார்மல் ஆகிடுவாங்க. சரியா, யார் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஸ்டேஜ் 2 லங்ஸில் இருந்து இன்ஃபெக்ஷன் உள்ளே போன பிறகு முதல்ல ஒரு ஃபீவர் வரும், அப்புறம் சில பேர் இறங்கிடும், சில பேர் இறங்காமல் தொடர்ச்சியாக அந்த ஜுரம் இருந்துக்கிட்டே இருக்கும். இல்லைன்னா இறங்கின ஃபீவர் திரும்பி ஜாஸ்தியாகும். முதல் 5 நாட்கள் தொண்டை பகுதி, இந்த 6லேருந்து 10வது நாட்கள் லங்ஸ் பல்மனரி ஃபேஸ்ன்னு சொல்லுவோம். அப்போது ஃபீவர் இறங்கி நார்மல் ஆகிட்டு, இருமல் கம்மியாகிட்டு, சிம்டம்ஸ்லாம் குறைஞ்சி நல்லா பசி எடுக்குது, நல்லா நார்மலாக இருக்கிறீங்க, ஆக்டிவாக இருக்கிறீங்கன்னா நீங்கள் குணமாயிட்டு வரீங்கன்னு அர்த்தம். 10வது நாளுக்கு அப்புறம், முதல் நாள் சிம்டம் ஆரம்பித்து 10வது நாளுக்கு அப்புறம் திரும்பி அடுத்த ஒரு வீரியமான ஜுரம் வந்தாலோ, இருமல் ஜாஸ்தி ஆனாலோ, உங்களுக்கு மூச்சு விட கஷ்டமாக இருந்தாலோ நீங்கள் ஸ்டேஜ் 3க்கு போகிறீங்க. உங்களுடைய உடம்பில் இருக்கக்கூடிய இன்ஃப்ளமேட்டரி ரெஸ்பான்ஸ், தேவையில்லாத எதிர்ப்பு சக்திகள் உங்களுடைய உடம்பு ஆர்கன்ஸ், அதாவது லிவர், கிட்னி, லங்ஸு எல்லாத்தையுமே வந்து பாதிக்க ஆரம்பிக்க தொடங்குது. அந்த மைக்ரோ த்ராம்போ எம்பாலிசம் சொல்லிட்டு முதல் வீடியோ சொல்லியிருப்பேன். அந்த மாதிரி சின்ன சின்ன ரத்த குழாய்கள் அடைப்பு ஏற்படுது. முக்கியமாக லங்ஸில் அடைப்பு ஏற்படுறதுனால உங்களுக்கு மூச்சு, காற்று, ஆக்சிஜன் பரிமாற்றம் நடக்கலை. அப்போ நீங்கள் உஷாராக கண்டிப்பாக ஹாஸ்பிட்டல் போகணும். அவங்களுக்கு குணமாகலை. இப்போ நல்லா புரிஞ்சுக்கோங்க, முதல் 2 கேட்டகரி. தொண்டையிலே வந்து சில பேருக்கு போயிடும், முதல் 5 நாள் 6 நாளில் நல்லாயிடுவாங்க. சில பேருக்கு இருமல் வரைக்கும் வரும், பல்மனரி ஃபேஸ்ன்னு ஸ்டேஜ் 2 வரும், அதுக்கப்புறம் நல்லாயிடுவாங்க. ஸ்டேஜ் 3 போகிறவங்க தான் உஷாராக இருக்கணும். சரி, இப்போது உங்களோட அந்த கேள்விகளுக்கு போகலாம். சரி, இப்போ ஸ்டேஜ் 1 ஸ்டேஜ் 2ல் இருக்கிறவங்க தாங்க குணமாயிட்ட பிறகு ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகிடுறது. என்னென்னா, எனக்கு வந்த சந்தேகங்கள், ஃபோன் கால்ஸ்லாம் வந்து திடீர்னு சொல்லுவாங்க, சார் எனக்கு கொரோனா வந்து போயிட்டு ஆர்டிபிசிஆர் பாசிட்டிவ் நெகட்டிவ் வந்துருச்சுங்க, ஆனால் எனக்கு நைட்டில் தூங்குறப்ப மட்டும் மூச்சு முட்டுற மாதிரி இருக்குது, எனக்கு வந்து பகலில் நல்லா இருக்கிறேன் அப்படின்றாங்க. இது பெரும்பாலான பேர் நான் பார்க்குற வரைக்கும் அவங்க ஹெல்த்தியாக இருக்கிற இண்டிவிஜுவல்ஸ் எல்லாரும் ஒரு பயத்தினால வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சரிங்களா, ஒரு சில பேருக்கு நோயின் தாக்கம், அதாவது ஸ்டேஜ் 3க்கு போகிறாங்களா இல்லையான்றது நம்ம கண்டிப்பாக நிர்ணயிக்கணும். அதையும் நம்ம கேர்லெஸ்ஸாக விட்டுற முடியாது. ஒருவேளை அவங்க சுகர் பேஷண்ட்டாக இருக்கிறாங்க, ஹார்ட் பேஷண்ட்டாக இருக்கிறாங்க, இல்லை கிட்னி
ஏதாவது ப்ராப்ளத்துக்கு மாத்திரை எடுத்துகிட்டு இருக்காங்க, டயாலிசிஸ் பேஷண்ட்டாக இருக்கிறாங்கன்னா அவங்க இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, மூச்சு அடைக்கிற மாதிரி இருக்குன்னா கண்டிப்பாக அவங்க போய் ஒரு சிடி ஸ்கேன் எடுத்து அவங்களோட மருத்துவரை கன்சல்ட் பண்ணிவிட்டு ஏதாவது உள்ள ப்ராப்ளம் டெவலப் ஆகுதா, ஹோஸ்ட் பாடி ரெஸ்பான்ஸ், அதாவது உங்களோட இன்ஃப்ளமேட்டரி அந்த உடல் தேவையில்லாத எதிர்ப்பு சக்தி, உங்களே அழிக்கக்கூடிய எதிர்ப்பு சக்தி அதிகமாகுதா அப்படின்றத நம்ம செக் பண்ணிக்கணும். மற்றபடி இருக்கிறவங்க கவலைப்பட வேண்டியதில்லை. திரும்ப ஆர்டிபிசிஆர் நீங்கள் பண்ணணுன்ற அவசியமும் கிடையாது. ஏன்னா உங்களுக்கு நெகட்டிவ் வந்தாலும் சரி இல்லை திரும்பி பாசிட்டிவ் வந்தாலும் சரி அதனால் எந்த பிரயோஜனமும் கிடையாது. ஏன் நான் சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. இப்போ நீங்கள் பாசிட்டிவாக இருக்கிறீங்க, த்ரோட்லேருந்து அந்த டெஸ்ட் எடுத்தப்போ ஆர்டிபிசிஆர் வந்துருச்சு, ஃபீவர் போய் குணமாயிட்டீங்க. ஒரு 14 நாட்களுக்கு அப்புறம் நீங்கள் ஆக்டிவாக இருக்கிறீங்க, நார்மல் ஆகிட்டீங்க. 7வது 8வது நாள்லேருந்து நீங்கள் இம்ப்ரூவ் ஆகிட்டீங்கன்னா நீங்கள் நார்மல் ஆகிட்டீங்க அர்த்தம். அதுக்கப்புறம் நீங்கள் ஆர்டிபிசிஆர் தொண்டையில் எடுத்து பார்க்குறீங்க, நெகட்டிவ் வரும், ஃபைன், நீங்கள் நார்மலாக இருக்கக்கூடிய ஆட்கள். ஒரு சில பேருக்கு ஆர்டிபிசிஆர் நெகட்டிவ் வந்துடுவாங்க, ஆனால் அவங்களுக்கு மூச்சு விட கஷ்டமாக இருக்கும். சார் நான் ஆர்டிபிசிஆர் நெகட்டிவாக தான் இருக்கு, ஆனால் மூச்சு விட முடியல, போய் சிடி ஸ்கேன் எடுத்தால் உங்களுக்கு கொரோனா தாக்கம் இருக்குது, லங்ஸில் 25% தாக்கம் இருக்குது, 40% தாக்கம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க, எனக்கு என்ன வேற என்ன வியாதியான்னு. இங்கே தான் ஒரு பெரிய மடத்தனம் நடக்குது. கொரோனா தொண்டையிலேருந்து லங்ஸுக்குள்ளே இறங்கிடுச்சு அப்படின்னா இங்கே நம்ம எத்தனை தடவை டெஸ்ட் எடுத்தாலும் பாசிட்டிவ் கிடைக்காது. அது லங்ஸில் இன்ஃப்ளமேட்ரி, அது பல்மனரி ஃபேஸ்க்கு உள்ளே போயிடும். சரியா? அதுக்கு உள்ளே எடுத்து டெஸ்ட் பண்ணக்கூடிய வசதிகள் நார்மல் சிச்சுவேஷன் பண்ண முடியாது, கவர்மெண்ட் அது பண்ணவும் மாட்டாங்க. ஏன்னா மூச்சு காற்றுல இங்கே இருக்கிறப்ப தான் வேகமாக பரவக்கூடிய வாய்ப்பு அதிகம் இருக்குன்னு அந்த லங்ஸ்குள்ளே இருந்து டெஸ்ட் பண்ணி கொரோனா இருக்கா இல்லையன்ற பார்க்கக்கூடிய வாய்ப்பு ரொம்பவே குறைவு. அந்த டெஸ்ட்டு காமனாக பண்ணுறதில்ல. ரெண்டாவது விஷயம், நீங்கள் தொண்டையில் எடுத்து ஒருவேளை பாசிட்டிவ் உங்களுக்கு எந்த சிம்டமும் இல்லைன்னா ஐயோ எனக்கு கொரோனா தீவிரமாக தாக்கிடுச்சான்னு பயப்பட வேண்டாம். ஏன்னா கொரோனாவின் இறந்த உதிரி பாகங்கள் இருந்தாலும் அந்த ஆர்டிபிசிஆர் டெஸ்ட்டில் பாசிட்டிவ் வரலாம். சரியா? பட் உங்களுக்கு நோய் தாக்கம் முடிஞ்சிருக்கும். சரியா? ஸோ அதனால் திரும்பி ஆர்டிபிசிஆர் பார்க்குறது ஒரு மடத்தனம். நீங்கள் கொரோனா குணமான ஸ்டேஜுக்கு போயிட்டீங்கன்னா திரும்பி ஆர்டிபிசிஆர் பார்க்க வேண்டியதில்லை. மூச்சு திணறலோ உங்களுக்கு திரும்பியும் அந்த சிம்டம்ஸ் ஏதாவது அதிகமாக மாதிரி இருந்தால் நீங்கள் உங்கள் மருத்துவரை பார்த்துட்டு மோஸ்ட்லி ஒரு சிடி ஸ்கேன் எடுக்க சொல்லுவார். லங்ஸில் ஏதாவது சேஞ்சஸ் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கப்படும். மற்றபடி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். சரிங்க சார், எல்லாம் சொல்கிறீங்க, ஓகே, எனக்கு கொரோனா போயிடுச்சு, நான் குணமாயிட்டேனா இல்லையா அப்படிங்க கேட்டிங்கன்னா 5 நாளில் உங்களுக்கு ஃபீவர் நலமாயிடுவீங்க. 14வது நாட்களில் நீங்கள் நார்மலாக இருக்கீங்க, எனக்கு திரும்பி 2வது ஃபீவர் வரல, மூச்சு திணறல் வரலாம், நீங்கள் 100% உங்களுக்கு கொரோனா குணமாகிட்டீங்க. 2வது தகவல், நீங்கள் கொரோனா முதல் ஃபீவர் ஸ்டார்ட் ஆகி இறங்கிடுச்சு, 2வது ஃபீவர் அப்போது வித்தின் 10 டேஸ்க்குள்ளே வருதுன்னா உங்களுக்கு முதல் நோயோட தாக்கம் தீவிரமாக இருக்குன்றது நீங்கள் புரிஞ்சிக்கணும். ஸோ அப்போ நீங்கள் கண்டிப்பாக உங்களோட மருத்துவ ஆலோசனை தொடர்ந்து கடைபிடிக்கணும். அந்த நோய் குணமாகிற வரைக்கும் நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கொள்ளணும். உங்களோட பாடி ஓன் இன்ஃப்ளமேட்டரி ரெஸ்பான்ஸ் அதை தவிர்க்கணும். சரியா? ஓகே, லாஸ்ட்டாக அந்த இன்னொரு கேள்விகள், சார் மாடிப்படி ஏறினா மூச்சு வாங்குற மாதிரி இருக்குது, தூங்கினா நெஞ்சு அழுத்துற மாதிரி இருக்குது அப்படின்ற ஃபியூ கம்ப்ளைண்ட்ஸ் நான் பார்த்தேன். அந்த மாதிரி பேஷண்ட்ஸும் நேரில் வர வச்சு செக் பண்ணி பார்த்தேன். அவங்களுக்கு எந்த வித கோவிட் பாதிப்பும் இல்லை. நிறைய பேர் பயத்தில், சில பேர் ஒரு பேனிக் டிஸார்டர் சொல்லுவோம். ஒரு தடவை வியாதி அவங்க குடும்பத்தில் யாருன்னா இறந்துருக்கலாம், ரொம்ப மூச்சு உபாதையில் இருந்து ஐசியூவில் தீவிர சிகிச்சையில் இருந்து இறந்து போயிருக்கலாம். அது கண்ணில் நேரில் பார்த்தவங்களுக்கு ஒரு பயம் உள்ளுக்குள்ளேயே மனசில் பதிஞ்சிடும். அதனால் நமக்கு நைட்டில் மூச்சு முட்டுற மாதிரி, படிக்கிட்டு இருக்க மூச்சு முட்டுற மாதிரி, மற்றபடி நல்லா தான் இருக்கிறேன் அப்படின்னு எக்ஸ்ப்ரெஸ் பண்ணி வருவாங்க. அவங்க எல்லாருக்கும் நோய் இருக்குன்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு உண்மையிலே சிம்டம்ஸ் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்னா உங்களோட ஆக்சிஜன் லெவல் பார்க்கணும். O2 லெவல் 93க்கும் அதுக்கு மேலே இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு எந்த பயமும் வேண்டாம். 93 கீழே போகிறீங்க, இதேமாதிரி மூச்சு சிம்டம்ஸ் வருது, படுத்தா மூச்சு அழுத்துற மாதிரி இருக்குது அப்படின்னா தைரியமாக போய் நீங்கள் ஒரு சிடி ஸ்கேன் உங்கள் மருத்துவர்கிட்ட கேட்டு எடுத்துக்கிட்டு அதில் பார்த்து கிளியராக இருக்க லங்ஸ்னால் நீங்கள் தைரியமாக இருந்துக்கலாம். ஒருவேளை ஏதாவது பாதிப்பு இருக்குன்னா அதுக்கு உண்டான ட்ரீட்மெண்ட் அவர் பண்ணுவார். சரியா? ஸோ உங்களோட கொரோனாவின் தாக்கம் அது இருக்கா இல்லையா, எனக்கு குணமாயிடுச்சா, எனக்கு இருந்துக்கிட்டே இருக்கா, திரும்பி வருமா, இந்த சந்தேகங்கள்லாம் நிவர்த்தியாக இருக்குன்னு நினைக்கிறேன். மேலும் உங்கள் சந்தேகங்கள் இருந்தால் எனக்கு வாட்ஸ்அப் நம்பரில் மெசேஜ் பண்ணலாம், இல்லை கீழே கமெண்ட் செக்ஷன்லையும் நீங்கள் எடுத்து வரைக்கலாம். இறுதியாக இப்போது நீங்கள் வீடியோ இது வரைக்கும் பார்த்துருக்கீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தகவல் ரொம்ப பிடிச்சிருக்கும், வீடியோ மேலே ரொம்ப ஆர்வமாக கவனிச்சிருக்கீங்கன்னு அர்த்தம். ஸோ மறக்காமல் கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. ஸோ உங்களுக்கு உடனுக்குடன் நான் போடுற வீடியோஸ் தகவல் வந்துக்கிட்டே இருக்கும். மீண்டும் சந்திப்போம். நன்றி.